இது ஆக்டிவா வண்டி. கியர் பாக்ஸில் வந்து ஒரு ஓஸ் கொடுத்துருப்பாங்க, ஏர் ஓஸு. ஸ்கூட்டர் மட்டும் இல்லை, எல்லா ஸ்கூட்டர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கியர் பாக்ஸில் ஏர் ஓஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஏர் ஓக்ஸில் இந்த மாதிரி டேமேஜ் எதனா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த ஏர் ஃபில்டரில் வந்து இது ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஜாயின் பண்ணாமல் இப்படி தனியாக இப்படி தொங்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா இது வழியாக மழை தண்ணியோ இல்லை டஸ்ட்டோ உள்ளே போச்சுனாக்கா கியர் பாக்ஸில் ஆயிலோட மிக்ஸ் ஆச்சுன்னா கியர் பாக்ஸ் பேரிங்கு, கியர் வீலு எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிடும். அப்படி டேமேஜ் ஆச்சுன்னா 3000 4000 செலவாகும். இந்த ஓஸை மாற்றினீங்கன்னா ஒரு 200 300 முடிஞ்சிடும். இந்த ஓஸ் டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையில்லாமல் 3000 4000 செலவாகும். அதுக்கு தான் முன்கூட்டியே சொல்கிறேன். இந்த மாதிரி டேமேஜ் எதனா இருந்துச்சுன்னா உடனே செக் பண்ணி மாற்றிடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.